ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ அல் ஃபைதா மெரைன் டிரான்ஸ்போர்ட் ஸ்டேஷன் கிட்டே இருக்கோம். எப்படி இருக்குது வியூவு? பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. போட்லாம் இதெல்லாம் 60 கிராம்ஸ் தான். அதே ஒரு ஆளுக்கு தனியாக போகிற மாதிரி இருந்தால், கும்பலாக போகிற மாதிரி இருந்தால் ஆளுக்கு 2 கிராம்ஸ் தான் மொத்தமே போயிட்டு வர்றதுக்கு. சப்போர்ட் கஸ்டமர் செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் க்ளோஸில் இருக்குது. இப்போ மார்னிங் டைமில் தான் எல்லாம் க்ளோஸில் இருக்குது. அதே நம்ம கொஞ்சம் டைம் கழித்து வந்தோன்னா, இப்போ 9 o'clock மாரி வந்தோன்னா எல்லாமே ஓப்பனில் இருக்கும். போட்டிங் போக ஆசைப்படுறவங்க போட்டிங் போகலாம். செம்மையாக இருக்கும். ஒரு அட்வென்ச்சர். இங்கே பாருங்கள், ஒரு கப்பல். வாவ், க்ரெயின் பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது. க்ரெயின் மேலே செம்ம. போட்டு கப்பல் இது போல உரசாமல் இருக்கிறதுக்காக இல்லை ஃப்ரெண்டாக வச்சுருக்காங்க. இந்த உளுத்தாகுது. சேஃப்டி ஃபர்ஸ்ட், நோ ஸ்மோக்கிங், நோ என்ட்ரி, அன்ஆத்தரைஸ்டு பர்சன். செம்ம உயரமாக இருக்குது. வேறு லெவல். எங்கேயோ ஃப்ரெண்ட் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. துபாய் ஃப்ளாகு. சலீம் பாயும் சத்தா பாய். துபாய் ஃப்ளாகு செம்மை கட்டி வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது பெருசு கப்பு. ஃபுல்லாக காலியாக இருக்குது. இப்போதைக்கு காலியாக இருக்குது. இன்னும் நேரில் எல்லாம் போட்டிங் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேலே போட்டு ரொம்ப ரஷ் ஆகிடும் இந்த இடமே. ஜபில்னு ஒரு போட்டு இருக்குது. அது பெரிய போட்டு தான். நம்ம அதுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். அது கீழே ஒரு சின்ன போட்டு ஒன்று வச்சுருக்காங்க. சேஃப்டிக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குது. சேஃப்டிக்கு குட்டி போட்டு வச்சுருக்காங்க. அது போட்டு இதுதான் மதர் போட், இது டாட்டர் போட். பவர் சப்ளை போயிட்டுருக்கு. இங்கேருந்து சார்ஜ் போட்டிருக்காங்க உங்களுக்கு பேட்டரிக்கெலாம். இங்கேயும் ஃபெண்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே வேறு கலரில் போட்டிருக்காங்க. போட்டு வந்து இடிக்காத அளவுக்கு செம்மையாக போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ வர பேசஞ்சர்ஸ் ஏறி போகிறதுக்கு போட்டிருக்காங்க. இங்கே ஃபெண்டர் நிறையா வச்சுருக்காங்க. ஷிப் நேம் துபாய் ஜபில். பயங்கரமாக இருக்குது. பெருசாக இருக்குது. இதான் ஃப்ரண்ட்டு. வேறு லெவல் மாஸாக இருக்குது. எல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க. செம்ம மெயின்டெனன்ஸு பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஆங்கர் பாருங்கள். ஆங்கர் அப்புறம் அழகாக பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. ஆங்கரு தவுளத்தான் இருக்குது. ஆங்கர் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி பக்காவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட் இருக்குது. இதில் 1 கிராம்ஸ் தான். இந்த போட்டில் ஏன்னா கரெக்டாக 20 பீப்புள்ஸ் ஏற்றிட்டு போவாங்க. 20 பேர் ஏற்றிட்டு போவாங்க. இங்கேருந்து இது ரெட் போட்டு, ஓகேங்களா? ரெட் கலரில் இருக்குது ரெட் போட்டு. இங்கேருந்து அந்த லாஸ்ட்டு கூட்டிகிட்டு போவானுங்க. 1 கிராம்ஸ் தான் இதுக்கு. 2 போட்டு ஒன்றா கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ஏரியாவிலேருந்து அண்ணாண்டு பக்கம் போகிறவங்களுக்கு எல்லாேருக்கும் இந்த ரிவரை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் நேரத்தில் எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இங்கேருந்து அண்ணாண்டு பக்கம் போயிட்டு வேலைக்கு போகிறோம். நிறைய பேர் இந்த பக்கம் இருப்பாங்க. ஸோ இதில் போனால் அந்த லாஸ்ட்டில் ஒரு பாலம் இருக்குது. அதேமாரி இந்த லாஸ்ட்டில் ஒரு பாலம் இருக்குது. அதான் ரொம்ப தூரம். அது போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். எப்படியும் 1 hour 2 hour கிட்ட ஆகிடும். ஸோ அதனால் போட்டு யூஸ் பண்ணிப்பாங்க இங்கே எல்லாருமே. போட்டில் போயிட்டுனா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த போட்டெலாம் கொஞ்சம் அதிகம். 60 கிராம்ஸ் இந்த போட்டெலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்குது. புறா
பில்டிங்லாம் பெயிண்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது இங்கே. எல்லாமே இந்த கலர் தான் யூஸ் பண்ணுறாங்க. டல்லாக ஒரு பழைய பில்டிங் பண்ணி எல்லாம் பழைய பில்டிங் தான், அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு போட் இருக்குது. போட்டு ஓனர் நினைக்கிறேன் வந்திருக்காங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. சேஃப்டி பர்பஸ்க்கான லைஃப் ஜாக்கெட்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு போட் இருக்குது. போட்டு அடுக்கடுக்காக தான் இருக்குது, நிறைய போட் இருக்குது இங்கே. பேர்ட்ஸ். அதே மாதிரி இங்கே டஸ்ட்பின் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஒரு டஸ்ட்பின் இருக்குன்னா கொஞ்சம் தூரத்துலேயே அடுத்த டஸ்ட்பின் இருக்கும். இங்கே அந்தளவுக்கு க்ளீனாக வச்சுருப்பாங்க. ஓகேவா, அங்கேயும் சின்ன போட்டு தான் பார்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் போக முடியாது, இது முட்டு சந்து, இதோட வழி முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம இது உள்ளே பூந்தா போகணும். வாங்க உள்ளே போகலாம். இன்னும் ஷாப்லாம் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா போகவே வழி இருக்காதுங்கெல்லாம். ஃபுல்லாக கடைங்களை போட்டுருவாங்க, எல்லா பொருளையும் வாங்கி வெளியே வச்சுருவாங்க. ஸோ இந்த இடத்துல வழி இருக்காது, அடைச்சிருக்கோம். மார்னிங் டைமில் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நான், எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. உங்களுக்கு விருப்பம்னா இந்த லிங்க் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கடைங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ மார்னிங் 5:30 ஆகுது. ஸோ எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு கடை கூட ஓப்பனில் இல்லை, டைம் ஆகும். 5:30க்கெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க. இங்கே சூரியன் சீக்கிரமாக வந்துடுது. இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் கடைங்க தான். ஃபுல்லாக எல்லா கடையும் மூடிருக்காங்க. மேலே லைட்டு பார்த்தீங்களா, அந்த காலத்தில் யூஸ் பண்ண பெட்டர் மாஸ் லைட். ஆனால் அதுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. கேட்குதா, ஃபுல்லாக பெட்டர் மாஸ் லைட் தான். பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா, அந்த லைட்டே தான். ஒவ்வொரு இடத்துக்கு ஃபேன் வச்சுருக்காங்க. இங்கே பயங்கர வெயில் இருக்கும், லைட்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு கடைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேமரா வச்சுருப்பாங்க. எங்கேன்னு தெரியல, கேமரா இருக்கும் ஆனால் கண்டிப்பாக கேமரா எல்லாமே இங்கே இருக்காது. ரொம்ப சேஃபான சிட்டி இது. எந்த திருட்டும் அதிகமாக இங்கே நடக்கிறதே கிடையாது. இங்கே திருட்டு நடக்கிறதுனா ரொம்ப ரேராக தான் நடக்கும். அப்படி நடந்தாலும் கொஞ்சம் தூரம் கூட நம்மளால் போக முடியாது, ஈஸியாக ஃபைன் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் கேமரா இருந்துகிட்டே இருக்கும். எல்லாமே வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது எல்லா கேமராவும். ஒவ்வொரு கடைக்கும் அவ்வளோ கேமரா வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கேயும் கேமரா, எல்லா இடத்துலையும் பயங்கரமாக வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் இங்கே வந்து எந்த சண்டையும் பார்த்ததில்ல, ஒரு திருட்டு போச்சு அதுமாரி எதுவுமே பார்த்ததில்லை. இங்கே அவ்வளோ பக்கம் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் கேமரா பார்த்துட்டு உடனே போலீஸ் வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு. கடைங்களாம் ஒன்று கூட ஓப்பன் பண்ணல, டைம் ஆகும். பார்த்தீங்களா, இதேமாரி நம்ம ஊரில் இதுமாதிரி மூடி வச்சுருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் கடையில் ஒன்றும் இருக்காது, எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. நாமனே இல்லை, பொதுவாக சொல்கிறேன், எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. சிங்கம் வா, எல்லா கடையும் நார்மலாக பாய் தான் போட்டு பூட்டி வச்சுருக்காங்க, போத்தி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே கடை ஓப்பனில் தான் இருக்குது. கண்ணாடி தான் இருக்குது. சும்மா நம்ம ஏரியா வந்தால் ஷட்டரையே ஓட்டை போட்டு உள்ளே எடுத்துன்னு போவானுங்க. இங்கே பாருங்கள், கடை எல்லாம் சும்மா நார்மலாக தான் இருக்குது, கண்ணாடி தான் இருக்குது, ஓப்பன் பண்ணல ஒன்றும். டெய்லி டஸ்ட்பின்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே க்ளீனாக நீட்டாக வச்சுருப்பாங்க. வாங்க போட்டெலாம் பார்க்கலாம். இங்கே போட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஆக போட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போட் ரன்னிங்கில் இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு போட்டு போயிட்டுருக்கு. கிளம்பிட்டாங்க, போட்டே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் ரெண்டுலாம் காதல் ஜோடிகள் 2 பேர் விளையாடிட்டு இருக்காங்க மீன் கூட. கீழே மீனை பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்லாம் இருக்காங்க, சாப்பிட்றாங்க. லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஓகே கூல். 2 லவ் பேர்ட்ஸ். ஹாய் ஹவ் ஆர் யூ. மீன் பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே தெரியுதா, மீன் பெரிய மீன் மேய்ஞ்சிட்ருக்காங்க பாருங்கள்.
நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். சரி, சார் ஃபுல்லாக போட்டிங் ஏரியா தான். நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். இதில் போட்டிங் போன வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க போய் பாருங்கள், சரிங்களா? நம்ம இப்போ வந்து குலேபாபா மெட்ரோ ஸ்டேஷன் கிட்டே போயிட்டு அங்கே ஒரு பார்க் இருக்குது, அந்த வீடியோ எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இங்கே வீடியோ ஃபேஸ் பண்ணுறேன், அங்கே போயிட்டு மறுபடியும் வீடியோ ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க போட்டிங் போகிறதுக்கு. ஒன்றும் யாரும் போட்டு எடுக்கலை, இல்லை டிரைவரில் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் யூனிஃபார்ம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப காஸ்ட்லாம் இல்லை, ₹1 தான், 1 திராம்ஸ் தான். இங்கே துபாய் காசுக்கு 1 திராம்ஸ் தான் கொடுத்தோன்னா இந்த கரையிலேருந்து அந்த கரையை கொண்டு விட்ருவாங்க. ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் செட்டப்பில் வச்சுருக்காங்க. செம்ம காசு இங்கெல்லாம். பயங்கரமாக இன்னும் ஓப்பன் பண்ணல. எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. அது நேச்சுரல் வியூ பார்த்துட்டா மாரி அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சாப்பாடு சாப்பிட்லாம், ஜூஸ் குடிக்கலாம், செம்மையாக இருக்கும். ஏர் கூலர், எல்லாத்துக்கும் ஏர் கூலர் வச்சுருக்காங்க. பயங்கரமாக செம்ம செலவு பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க ஷாப்லாம். இதெல்லாம் ஒன்றும் ஓப்பன் பண்ணல, க்ளோஸ்லாம் இருக்குது. ஃபுல் ஏர் கூலர் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், செடிலாம் செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே செடி இல்லை, ஆனால் இங்கே செடி இருக்குது. இது வேறு ஹோட்டல் போல. இது ஃபேன்லாம் பயங்கரமாக செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷீட்லாம் கிடையாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் கூரை இதில் பின்னிருக்காங்க. ஐ திங்க் இது இந்த பாயெலாம் பின்னுவாங்களே அந்த இதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்கும். வெயில் டைமில் வந்து உட்காந்தா கூட ஹீட்டு தெரியாது. ஃபேன்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. சேர்லாம் போட்டிருக்காங்க. பீச்சு அப்படியே ஜாலியாக வரவங்க அப்படியே பீச்சில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. இங்கேயும் போட்லாம் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக வர வர போட்டு இருந்துகிட்டே தான் இருக்குது கண்டினியூஸாக. பயங்கரமாக இருக்குது. போட்லாம் ரொம்ப மாடர்னாக வச்சுருக்காங்க. எல்லாமே செம்மையாக இருக்குது போட்லாம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது. தலைவன் என்ன பண்ணுறான்னு தெரியல, மீன் பார்த்துலான்னு நினைக்கிறேன். மீன் பிடிக்க நினைக்கிறேன். போய் தண்ணில் உந்துடாத. சரி வாங்க, நம்ம டைம் இல்லை, போகலாம், பார்த்துட்டு போகலாம் வாங்க. போட்லாம் இருக்குது, எல்லாமே ரெண்ட்டுக்கு போகிற போட்டு தான் எல்லாமே. ஒரு 9 o'clock ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வந்தீங்கன்னா ஒரு 9 o'clock வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள். செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். கவர்மெண்ட் ஆஃபீஸ். இந்த பொருள்லாம் அங்கே கொண்டு போகக்கூடாது போட்டிங் போகும்போது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துடுங்க, ஓகேவா? ஜூஸு வேணுன்னா காசு போட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். அதுக்கான அமௌண்ட்லாம் அதிலே இருக்குது. எவ்வளோ அமௌண்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி காட்டும். அந்த ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். ப்ரைஸ் டேக்கு ஸ்டா பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. நம்ம அப்படி ஏமாற்ற முடியாது. அழகாக காசு போட்டு எடுத்துகிட்டு ஸ்டா இருக்குது, எடுத்துகிட்டு குடிச்சிட்டு போய்ட்டு இருக்கலாம். 100% நேச்சுரல் ஃப்ரெஷ். மேப்பு, துபாய்க்கான மேப்பு. யாராச்சும் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துங்க. இந்த இடத்துக்கான லொக்கேஷன் நான் லிங்க்கில் போடுறேன், ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துங்க, எடுத்துங்க, ஓகேவா? மேப்பு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க.